அனைவருக்கும் வணக்கம். உங்கள் சாய் பெட்ஸ் கார்த்தி பேசுகிறேங்க. இந்த வாரம் சந்தையில் வந்து என்னென்ன வித்தியாசமான புறாலாம் வந்திருக்குன்னு சொல்லி நம்ம பார்க்கலாங்க. வேறு எதாவது பந்தய புறா அதெல்லாம் என்னென்ன வந்திருக்குன்னு சொல்லிட்டு நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. வாங்க. ஒரு மனுஷன் எதையாவது பண்ணி முன்னுக்கு வரலாம்னு பார்த்தா கால் வைக்கிற இடமெல்லாம் கண்ணி விடி வைக்கிறாங்களே. வழக்கம் போல் பார்த்திங்கன்னா நம்ம நண்பர் வந்து பார்த்திங்கன்னா கப்பீஸ் அதெல்லாம் வந்து எடுத்துகிட்டு வந்திருக்காருங்க. அது மட்டும் இல்லாமல் இவர் புறாவும் வந்து வளர்த்துறாரு, புறாவும் வந்து வியாபாரம் பண்ணுறாரு. இன்றைக்கி வந்து என்னென்ன புறா எடுத்துகிட்டு வந்திருக்காரு பார்த்திங்கன்னா ஆஸ்திரேலியா புறா, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சிராஜ் எடுத்துகிட்டு வந்திருக்காருங்க. ரெண்டுலேயும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஜோடி எடுத்துகிட்டு வந்திருக்காரு. புறா வந்து நல்லா இருக்குங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு லக்கான் புறா ஒன்று வந்து எடுத்துகிட்டு வந்திருக்காருங்க. அதுவும் ஒரு ஜோடி இருக்குங்க, தாமரை கலருங்க. நல்லாயிருக்கு, ஒன்றும் குறையெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. மீன் வந்து பார்த்திங்கன்னா இவர் வந்து எப்பயும் போல் தாங்க, இவர் வந்து கேரளாலேருந்து வாங்கி ப்ரீட் பண்ணிகிட்ருக்காரு. இப்போ கூடவே வந்து பார்த்திங்கன்னா ஃபைட்ரு மீனும் வந்து பீட்டா ஃபிஷ்ஷுன்னு சொல்லுவோம், அந்த பீட்டா ஃபிஷ்ஷும் வந்து விற்க ஆரம்பிச்சிட்டாரு. இது வந்து பார்த்திங்கன்னா 150 ரூபான்னு விற்கிறாருங்க. ஒரு பீஸ் வந்து பார்த்திங்கன்னா 150 ரூபான்னு விற்கிறாரு. நல்ல சைஸாக இருக்குது. ஃபுல் மூன் பீட்டா தான் இது வந்துட்டு. கடையில் கொடுக்குற ரேட் தான் கொடுக்குறாரு. காரணம் என்னென்னு பார்த்திங்கன்னா இது வந்து ரேர் வெரைட்டிஸ், இதெல்லாம் வந்து இம்போர்ட்டட் வெரைட்டிஸுங்க. நார்மலாக எல்லாம் கிடைக்காது. இப்போ நம்மள மாதிரி கடையில் அது மாதிரிலாம் கிடைக்கும். இவர் வந்து அதே மாதிரி சந்தையிலையும் கொஞ்சம் நிறைய பேர் கேட்குறாங்கன்ட்டு சந்தையிலையும் எடுத்துகிட்டு வந்து விற்கிறாரு. இந்த கப்பீஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா வந்து ஜம்போ ஏர்ஸ் அந்த மாதிரிலாம் இருக்குங்க. இது பாருங்கள், இது வந்து ஜம்போ ஏர். அதாவது ஜம்போ ஏர்னால் சைடு காது வந்து பார்த்திங்கன்னா பெருசாக வருங்க, யானைக்காது மாதிரி வருங்க. அது பேர் தான் வந்து ஜம்போ ஏர்ஸ்ன்னு சொல்லுவோம். இது எல்லாமே வந்து பேர் வந்து 150 ரூபான்னு கொடுக்குறாருங்க. அதுக்கு போடுற தீனி எல்லாமே பார்த்திங்கன்னா இந்த பிளட் வார்ம்ஸு, நைஸ் வார்ம்ஸு, அது மாதிரி எல்லாமே வந்து குட்டிங்களுக்கு போடுற மாதிரி தீனி இது எல்லாமே வச்சுருக்காருங்க. ஸோ இவர் வந்து வாரம் வந்து போட்டுட்ருக்காரு. இவருக்கு வியாபாரம் கொஞ்சம் பரவாயில்ல, ஏன்னா இது வந்து சைட் பிஸ்னஸாக தான் பண்ணுறாங்க, இதெல்லாம் ரெகுலர் பிஸ்னஸ் கிடையாது. இவர் அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த சிராஜ் வந்து பார்த்திங்கன்னா ஜோடி வந்து 1200 ரூபா சொல்கிறாருங்க. புறா வந்து நல்லா இருக்குங்க. மிஸ் மார்க்கிங் பார்த்திங்கன்னா மிஸ் மார்க்கிங் ஒன்றும் இல்லைங்க, தெளிவாக தான் இருக்குங்க. அப்புறம் இவர் வந்து பார்த்திங்கன்னா இவர் ஊர் வந்து பார்த்திங்கன்னா சேந்தமங்கலங்க. அங்கேருந்து வந்து இவர் பெரிய பண்ணையம் வச்சுருக்காங்க புறாவுக்கு. கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு 8 லட்ச ரூபா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி வச்சுருக்காங்க. இவர் வாரம் வந்து பார்த்திங்கன்னா எல்லா ஃபேன்ஸி எடுத்துகிட்டு வந்திருப்பார். இந்த வாரம் பார்த்திங்கன்னா வித்தியாசமாக வந்து எடுத்துகிட்டு வந்துருந்தாருங்க. என்னடான்னு பார்த்திங்கன்னா இப்போ நீங்கள் பார்க்குறத வந்து ஷீல்டு ஷார்ட்டினுங்க. நடுவில் இருக்கிறது வந்து ஷீல்டு ஷார்ட்டின், அதாவது சைனீஸ் அவுல். அது சைனீஸ் அவுல்லையே வந்து ஷீல்டுங்க. இது வந்துட்டு ஷார்ட்டின்னு சொல்லிட்டேன், தப்பாக சொல்லிட்டேங்க. இது வந்து பேர் வந்து சைனீஸ் அவுலுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா இந்த நெஞ்சில் இருக்கிற சுள்ளி எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பாருங்கள், டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் பாருங்கள், ரொம்ப நல்லா இருக்குங்க. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டார்டிங்கில் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்குமே வந்து பொள்ளாச்சி கேரளா சைடெல்லாம் பார்த்திங்கன்னா ஜோடி 5000 அந்த மாதிரி போயிட்டுருக்குங்க. பட் இப்போ இவர் வந்து பார்த்திங்கன்னா பேரண்ட்டே வந்து 1500 ரூபா தான் சொல்கிறாருங்க. சைனீஸ் அவுலில் வந்து பார்த்திங்கன்னா பியூர் ஒயிட்டு, பியூர் பிளாக்கு அந்த மாதிரிலாம் கிடைக்குங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ரெக்கையில் மட்டும் வரனால வந்து இதுக்கு பேர் ஷீல்டுன்னு சொல்லுவாங்க. இந்த சைனீஸ் அவுல் வந்துலாம் பாருங்கள், இது வந்து பார்த்திங்கன்னா சைனீஸ் அவுலோட குஞ்சுங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஜோடி வந்து 700 ரூபா தான் சொல்கிறாருங்க. பட் இது வந்து சீல்டு கிடையாதுங்க. இது வந்து ஒரே கலரில் இருக்குது பார்த்திங்களா, இதெல்லாம் வந்து சீல்டு கிடையாது. அதே மாதிரி முஸ்கி குஞ்சுங்களும் இருக்குது, அதுவுமே வந்து பாருங்கள் நல்லா இருக்குங்க. மார்க்கிங்லாம் மிஸ் மார்க்கிங்லாம் எங்கேயுமே இல்லை, தெளிவாக இருக்குங்க. தலையில் மட்டும்தான் அந்த பேச்சஸ் வந்து வருதுங்க கரெக்டாக, வேறு எங்கேயும் அந்த நடுவிலலாம் எதுவுமே பேச்சஸ் வரல. ஜோடி வந்து 700 ரூபா தான் சொல்கிறாருங்க. ஆனால் நல்லாயிருக்கு, தெளிவாக இருக்குங்க. இந்த புறாவெல்லாம் பார்த்திங்கன்னா இப்போ பாருங்கள், அது இல்லாமல் ஒரு ஜோடி லக்கான் வச்சுருக்காருங்க. லக்கானுமே வந்து நல்லா இருக்குங்க. அதாவது கால் பம்ப்ஸு எல்லாமே வந்து அருமையாக இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா ஜதையை வந்து 700 ரூபா தான் சொல்கிறாரு. இது வந்து பட்டாங்க, 4 to 5 மாதம் ஆகுதுங்க. பாருங்கள் கூட்டம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இன்னும் பார்த்திங்கன்னா டைம் பார்த்திங்கன்னா எல்லாம் கூட்டம் வந்துகிட்டே இருக்குங்க, ஃபுல்லாக வந்துட்டு. ஏன்னா புறா வந்து பார்த்திங்கன்னா அதிக லெவலில் இங்கே வந்து வியாபாரம் ஆகுதுங்க. நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆடு கோழிங்களோட வந்து பார்த்திங்கன்னா புறா வந்து ரொம்ப ஃபேன்சி புறா எல்லாமே கிடைக்கும். அதே மாதிரி பேர்ட்ஸும் வந்து எல்லா பேர்ட்ஸுமே வந்து கிடைக்குங்க. சில மார்க்கெட்டில் வந்து பார்த்திங்கன்னா புறாலாம் வந்து அதிகமாக கிடைக்காது. பட் இங்கே வந்து பார்த்திங்கன்னா புறா, பந்தய புறா, கருணை புறா, அந்த மாதிரி வந்து எல்லா விதமான புறாவுமே வந்து இங்கே சேலம் மார்க்கெட்டில் வந்து கிடைக்கும் உங்களுக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா அமெரிக்கன் ஃபேன்டைலுங்க. அமெரிக்கன் ஃபேன்டைல்ங்கிறது இப்போ நம்ம இந்தியன் ஃபேன்டைல்ங்கிறது சைஸ் சின்னதாக இருக்குங்க. அமெரிக்கன் ஃபேன்டைல்ங்கிறது இப்போ நம்மளோட இந்தியன் ஃபேன்டைலோட பார்த்திங்கன்னா ஒரு 2 மடங்கு சைஸ் வந்து பெருசாக இருக்குங்க.
அந்த பின்னாடி வர தோகெல்லாம் பார்த்திங்கன்னா வந்து ஃபுல் சைஸாக இருக்குங்க. அமெரிக்கன் ஃபேண்ட்ரிலாம் ஒரு காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா 5000 10,000 வரைக்குமே போயிட்டு இருந்ததுங்க. அதாவது பியூர் ஒயிட்டு, அந்த மாதிரி பியூர் பிளாக்கு, அப்புறம் சந்தன கலரு, அதெல்லாம் பார்த்திங்கன்னா 10,000 வரைக்குமே போயிட்டு இருந்ததுங்க. நாம்ளே வந்து 10,000 வாங்கியிருக்கோங்க அமெரிக்கன் ஃபேண்டைலு. இன்றைக்கெலாம் பார்த்திங்கன்னா 1500 இப்போ பார்த்திங்கன்னா இந்த ஜதெல்லாம் பார்த்திங்கன்னா வெறும் 1200 தாங்க சொல்கிறாங்க. சைஸ் வந்து ரொம்ப நல்லா இருக்குங்க. பாருங்கள், இதுதான் வந்து நார்மல் ஃபேண்டைலுங்க. இப்போ இதுக்கும் அதுக்குமே சைஸ் உங்களுக்கு பார்த்தீங்கன்னாலும் தெரியும். இந்த கருப்பு வந்து நார்மல் ஃபேண்டைலு. ஸோ இந்த மாதிரி புறா எல்லாமே வந்து நம்மளுக்கு வந்து சந்தையில் வந்து கிடைக்குங்க. பட் என்ன ஒன்று பார்த்திங்கன்னா, நம்ம எல்லாமே தெளிவாக இருக்கான்னு சொல்லி பார்த்து வாங்கணுங்க. அது ஒன்று தான் வந்து நீங்கள் தெரிஞ்ச வேண்டியதுங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா, எல்லா விதமான புறாவுமே இங்கே வருதுன்னுங்கும்போது சில புறாவில் வந்து நோய் வந்து கண்டிப்பாக பரவுங்க. ஸோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து கொஞ்சம் பார்த்து அந்த புறாவுக்கு வந்து கண்ணில் வந்து எதாவது இருக்கா, பிரச்சனைலாம் இருக்கா, இல்லை சளியெலாம் இருக்கான்னு சொல்லி நீங்கள் பார்த்து வாங்கணுங்க. இந்த கோழி பாருங்கள், வெறும் 1500 தாங்க சொல்கிறாரு. வியாபாரம் ஆயிடுச்சு. சேவல் நல்லா இருக்குது. அவர் கிலோ கணக்கு போட்டிங்கன்னா கூட ஜாஸ்தி ரேட்டு கூட வராது அப்படிங்கிற மாதிரி பேசி இது பண்ணிட்டாங்க. 1500 சேவல் நல்லா தாங்க இருக்குது. அவர் சொல்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 8 மாதம் பட்டா அப்படின்னு சொல்கிறாரு. இதனோட அப்பா கூட இருக்குது, சேல்ஸுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாருங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா தவடால், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நாட்டுப்புறாங்க, கருணப்புறான்னு சொல்லுவோம். சில பேர் வந்து நாட்டுப்புறான்னு சொல்லுவாங்க. பாருங்கள், அந்த கண் வந்து பார்த்திங்கன்னா வெள்ளிக்கண். இது ரெண்டுமே வந்து சப்ஜாவில் இருக்குதுங்க. பாருங்கள், புறா வந்து நல்லா தெளிவாக இருக்குங்க. எந்த ஒரு டிசீஸுமே இல்லை. புறா வந்து பார்த்திங்கன்னா அந்த மூஞ்சி அம்சம் பார்த்திங்கனாலே நம்மளுக்கு நல்லா தெரிஞ்சிருங்க. அது வந்து புறா வந்து டிசீஸில் இருக்கா, எப்படி இருக்குதுங்கிறது நம்மளுக்கு நல்லா தெரிஞ்சிடும். இது வந்து பார்த்திங்கன்னா ஆஸ்திரேலியன் வந்துட்டு ஒயிட்டுங்க, பியூர் ஒயிட்டில் வந்துட்டு ஜதையே வந்து பாருங்கள் 1000 தான் சொல்கிறாங்க. நல்லா தெளிவாக இருக்குது பாருங்கள். இந்த கழுத்து ஷேக்கிங்லாம் கூட வரும், நல்லாயிருக்கும். ஆஸ்திரேலியன் வந்து எல்லா கலர்ஸுமே வந்து கிடைக்குங்க இங்கே நம்ம சேலம் மார்க்கெட்டில். ஒரு நண்பர் வந்து கோழி ஒன்று வாங்கிட்டார். அந்த கோழி வாங்கிட்டு அவர் வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்காக வச்சுருக்கிறாரு. ரேட் சீப்பாக வாங்கிட்டார். கிலோ கணக்கு மாதிரி தான் போட்டு வாங்கினாருங்க. இது வந்து ஒரு சேவல் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. சேவல் பார்க்குறதுக்கே வந்துட்டு 1500 தான் சொல்கிறாருங்க. இந்த சேவல் வந்து அருமையாக இருக்குங்க. ரொம்ப நல்லா இருக்குது பாருங்கள், பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்குது. இதெல்லாம் பார்த்திங்கன்னா சண்டை சேவல் மாதிரி இருக்குங்க. கட்டி போட்டு வச்சுருக்குறாங்க. யாரும் காணோம் இங்கே. இல்லைன்னா ரேட் நம்ம கேட்டிருக்கலாம். சேவல் பக்கத்தில் யாரையுமே காணுங்க. அதனால் ரேட் நம்ம வந்து கேட்க முடியல. அப்படியே பக்கத்தில் போய் பார்க்கலாங்க என்ன சேவல் வச்சுருக்காங்க அப்படின்ட்டு. அருமையான சேவலாக ஒன்று இருக்குங்க. சேவல் பார்க்குறதுக்கே வந்து சூப்பராக இருக்குங்க. பாருங்கள், கலரும் பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்குது. சேவல் சைஸ் பாருங்கள். இந்த சேவலோட விலை கேட்டோம். இது 7 மாதம் பட்டாங்க. 4800 கொடுத்துறேன்னு சொல்கிறாருங்க. மீட்ரு வாளுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா வால் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லா மீட்ரு கணக்கில் வருங்க. சேவல் வந்து அருமையாக இருக்குங்க. எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லைங்க. பட்டாசாக இருக்குங்க சேவல். 4800 சொல்கிறாருங்க. கொஞ்சம் ஏதோ முன்ன பின்ன கூட பேசி வாங்கலாம் போல இருக்குது. ஆனால் சேவல் வந்து அருமையாக இருக்குங்க. கிளிமூக் சேவல் கிடையாது, நார்மல் சேவல் தான். இந்த விசிறி வால்னு சொல்லுவோம், அந்த மாதிரி சேவல் தான் இது. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா 7 மாதத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா சைஸ் வந்து அந்தளவு சைஸ் இருக்குங்க. அது வால் பாருங்கள் எவ்வளோ பெருசு இருக்குது பாருங்கள். அதே மாதிரி இது ஒரு சேவலுங்க, வெள்ளை. இது ரொம்ப நல்லா இருக்குங்க. 4500 சொல்கிறாருங்க இந்த சேவல். ரொம்ப அருமையாக இருக்குங்க சேவல். சேவல் வந்து பாருங்கள் நல்லா தெளிவாக இருக்குது. வாங்கினா இந்த மாதிரி சேவல்லாம் கொஞ்சம் நம்ம பார்த்து வாங்கணுங்க. இந்த குருத்தெல்லாம் இல்லாமல், அதே மாதிரி நெஞ்சில் வந்து இந்த சீக்கு இருக்கிற மாதிரி அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. அருமையாக இருக்குது, நல்லா ஆக்டிவாக இருக்குது. சேவலும் பார்த்திங்கன்னா ரொம்ப ஆக்டிவாக இருக்குது. எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாதுன்னு வச்சுக்கோங்களேன். 100% பக்காவாக இருக்குதுன்னு சொல்லலாங்க. பாருங்கள், பார்க்குறதுக்கு எவ்வளோ நல்லா இருக்குது. இந்த சேவல் பாருங்கள், நம்மளுக்கு பார்க்குறதுக்கு ரொம்ப ஆசையாக இருக்குது. நம்மளும் வாங்கி வளர்த்தணுண்டு. வால் பாருங்கள் எவ்வளோ நீளம் இருக்குது பாருங்கள். கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா 7 மாதம். இதே வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ பெரிய சைஸ் இருக்குதுன்னு பாருங்கள். இது எனக்கு தெரிஞ்சு கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு 3.5 கிலோ மேலே இருக்குங்க இந்த சேவல். பாருங்கள், வால் பாருங்கள், நம்ம பின்னாடி பகுதியிலேருந்து எடுக்கிறோம். எவ்வளோ நல்லா இருக்குது பாருங்கள். அந்த ஷேப் பாருங்கள், பாடி ஷேப் பார்த்திங்கன்னா எவ்வளோ ரொம்ப நல்லா இருக்குது பாருங்கள்.
அவ்வளோ ஒரு தெளிவாக இருக்குங்க. கலருமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நல்ல கலருங்க. 4800 தான் சொல்கிறாரு. கொஞ்சம் ஏதோ ரேட்டு கொஞ்சம் முன்ன பின்ன கூட வருவார் போல் இருக்குது. ஆனால் வந்து 7 மாத இதில் வந்து இந்த சைஸ் வந்து ரொம்ப நல்ல சைஸுங்க. சேவல் ரொம்ப அருமையாக இருக்குது பாருங்கள். கலர் வந்து நல்லா தெளிவாக இருக்குங்க. மீதி இதெல்லாம் பார்த்திங்கன்னா வெடக்கோழிங்க அதெல்லாம் வந்து விற்பனை வச்சுருக்காங்க. அதெல்லாம் நார்மல் தாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா கிலோ கணக்குலேயே வந்து விற்கிறாங்க. நம்ம எடை போட்டு நம்ம வாங்கிட்டு போயிடலாங்க. இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்த சேவலும் கொஞ்சம் நல்லா இருக்குங்க. பார்க்குறதுக்கு டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இது வந்து 1500 தான் சொல்கிறாங்க. என்னன்னு நம்மளுக்கு தெரியலிங்க இதை பற்றி. ஆனால் 1500 சொல்கிறாருங்க. இது எப்படினாலும் ஒரு 3 கிலோ பதில் வரும் போல் இருக்குங்க. ரேட் வந்து கம்மியாக தான் சொல்கிறாரு. 1500 சேவல் நல்லாயிருக்கு. கோழிங்க மட்டும் கிடையாதுங்க. புறா கோழிங்க மட்டும் கிடையாது. இதில் பாருங்கள் வான்கோழி எல்லா இதுவுமே கினிக்கோழி எல்லாமே இருக்குதுங்க. அதான் நம்மளுக்கு இந்த சந்தையில் வந்து பார்த்திங்கன்னா எல்லா இதுவுமே பெட்ஸுமே நம்மளுக்கு வந்து இங்கே கிடைக்கும். இதெல்லாம் பாருங்கள் ஜோடியே வந்து வான்கோழி பாருங்கள் 500 தான் சொல்கிறாருங்க. ஒரு ஜோடி வந்து 500 தான் சொல்கிறாருங்க. சைஸ் வந்து மீடியம் சைஸ் தான், சின்ன குஞ்சுங்களாம் கிடையாது. நல்லா கொஞ்சம் பெருசாகவே இருக்குது. அதே மாதிரி கினிக்கோழியும் இருக்குது. இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா ஜோடி வந்து 500 தாங்க சொல்கிறாரு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா வாத்து குஞ்சுங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஜோடி வந்து 400 சொல்கிறாருங்க. மீடியம் சைஸு, ரொம்ப குட்டிலாம் கிடையாதுங்க. ரொம்ப அழகாக இருக்குது பார்க்குறதுக்கே பாருங்கள். இதெல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்குது பாருங்கள். அவ்வளோ ஒரு அழகாக இருக்குங்க. நம்ம தோட்டம் அது மாதிரிலாம் வச்சுருக்கும்போது சும்மா ஒரு முன்னாடி வந்து ஒரு சின்ன குழி மாதிரி போட்டு நம்ம ஒரு தொட்டி மாதிரி எதாவது கட்டி விட்டோம்னா சும்மா கார்டன் பிளேஸ் மாதிரி இருந்துச்சுன்னா ரொம்ப நல்லா இருக்குங்க. இதெல்லாம் வந்து ஜாலியாக விளாண்டுருக்கும். பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்குங்க. இது நீச்சல் அடிக்கிறதுலாம் பார்த்தா நம்மளுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். கார்டன் பிளேஸில் அது மாதிரி தோட்டம் அந்த மாதிரிலாம் இருந்துச்சுன்னா இது மாதிரி நம்ம வாங்கி வளர்த்தலாங்க. மற்றபடி நீங்கள் வீட்டிலலாம் வாங்கி வளர்த்த முடியாதுங்க. இதெல்லாம் தோட்டத்தில் வந்து வளர்த்துறதுக்கு ரொம்ப நல்லா இருக்குங்க. இந்த முயல் வந்து மீடியம் சைஸுங்க. ஜோடி வந்து 800 சொல்கிறாங்க. தெளிவாக இருக்குங்க. அந்த பாருங்கள், அந்த காலில் கீழெல்லாம் அந்த அழுக்கெல்லாம் இல்லாமல் தெளிவாக இருக்குது. இப்போ நீங்கள் இந்த மாதிரி கம்பி குண்டு இந்த மாதிரி இதில் இந்த மாதிரி முயல்லாம் வளர்த்துனீங்கன்னா அதோடய வேஸ்டேஜ் டஸ்ட்டு எல்லாமே கீழே போயிருங்க. நம்ம அதை விட்டுட்டு நிலக்கூண்டு அப்புறம் அந்த கட்டையில் அடிக்கிற கூண்டில் அது மாதிரிலாம் வச்சிங்கன்னா அது கால் பகுதி எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஈரமாக போயிருங்க. அதுலேருந்து நிறைய இன்ஃபெக்ஷன் வந்துடும். அதே மாதிரி முடி கொட்டுறது அந்த மாதிரிலாம் நிறைய பிரச்சனை வருங்க. அப்புறம் காதில் அந்த சொறி பிடிக்கிற மாதிரி அந்த மாதிரிலாம் வந்துடும். ஸோ எதுனாலும் நம்ம வந்து பராமரிப்பு பண்ணுறது தாங்க இருக்குது. அதுக்கு ஏற்ற மாதிரி தேவையான கூண்டு நம்ம வச்சுருக்கணுங்க ஃபஸ்ட்டு. அப்போ தான் வந்து அது வளர்த்துறதுக்கு எல்லாமே வந்து ரொம்ப நல்லா இருக்குங்க. இந்த கோழிங்கெலாம் பார்த்திங்கன்னா கிலோ கணக்கு தாங்க கொடுக்குறாங்க. இந்த சேவல் பாருங்கள் ரொம்ப நல்லா இருக்குங்க. 3000 சொல்கிறாருங்க இந்த சேவல். எப்படி பார்த்தீங்கன்னாலும் வந்து ஒரு 3.5 கிலோ பதில் வருங்க. நல்ல கொஞ்சம் வெயிட்டாக தான் இருக்கும் போல் இருக்குங்க. மீதி இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நாட்டுக்கோழிங்க, ஒரிஜினல் நாட்டுக்கோழிங்க எல்லாம் கிடைக்குதுங்க. நம்ம இங்கே வந்து பார்த்திங்கன்னா சந்தையில் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து பார்த்திங்கன்னா கினிக்கோழிலே வந்து பெருசுங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் பார்த்தது வந்து கொஞ்சம் சின்ன சைஸாக பார்த்தீங்க. இப்போ அது கூட கொஞ்சம் அதுக்கு அடுத்த சைஸுங்க. இது வந்து ஜோடி வந்து 800 கொடுத்துறேனுங்கிறாங்க. ரேட்டு கம்மி தாங்க. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எல்லாம் 1500 1200 வெளியே கொடுக்குறாங்க. நம்ம சேலம் சந்தையில் வந்து பார்த்திங்கன்னா ரேட்டு கொஞ்சம் கம்மியாக தான் கொடுக்குறாங்க. இவர் பாருங்கள் வந்து ஆஃப்ரிக்கன் எல்லாம் வச்சுருக்காருங்க. இதில் ஆஃப்ரிக்கனில் வந்து பார்த்திங்கன்னா என்னென்ன இருக்குன்னா பீச் இருக்குங்க. அப்புறம் 1500 2000 வரைக்கும் இருக்குங்க. இதில் வந்து ரேட்டு சொல்கிறாங்க. இதில் லூட்டினோ ஆஃப்லைன் பாருங்கள். இது வந்து ஆஃப்லைன் அது. அப்புறம் இது பார்த்திங்கன்னா ஆரஞ்சு உட்டுங்க. அப்புறம் க்ரீமினோ, அந்த மஞ்சள் கலரில் இருக்கிறது வந்து பேர், அதுக்கு பேர் வந்து க்ரீமினோ. அது பக்கத்தில் இருக்கிறதுல பீச்சுங்க. பீச்சு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா 1500 சொல்கிறாங்க. இது எல்லாமே பேரண்ட்டு தாங்க. சின்ன குஞ்சுங்களாம் எதுவுமே கிடையாது. எல்லாமே வந்து பெருசு தான். எப்படி நம்ம சொல்கிறேன்னு பார்த்திங்கன்னா அதோட நெத்தியில் அந்த பாதி கலர் இருக்குது பார்த்திங்களா, அது வந்து நல்லா ஃபுல் டார்க்காக வந்துடுங்க. அப்படி வந்துச்சுன்னா அடல்ட்டுன்னு அர்த்தங்க. அதுலேயே லைட்டாக இருந்துச்சுன்னா சிக்ஸுன்னு அர்த்தங்க. அதே மாதிரி அந்த குஞ்சுங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மூக்கு வந்து பார்த்திங்கன்னா கருப்பாக இருக்குங்க. கொஞ்சம் கருப்பாக இருக்கும். அதை வச்சே நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கும் அடல்ட்டு குஞ்சுங்கிறது. நம்மளுக்கு அதை வச்சே நம்ம தெரிஞ்சிக்கலாங்க. லவ் பேர்ட்ஸ்லாம் பாருங்கள், எல்லாம் நல்ல கலர்ஸு. இது எல்லாமே கொஞ்சம் அடல்ட்டு தாங்க. அடல்ட்டு இருக்குது, பட்டாவும் இருக்குங்க, மிக்சிங்கில் இருக்குங்க.
ஸோ அது வந்து வளர்த்துறவங்களுக்கு தெரியும், எது எது பட்டா எது எது பெரிய பேரனுங்கிறது தெரியும். ஜதை வந்து இப்போ 400 போயிட்டுருக்குங்க. இது வந்து ஒரு ஜோடி எடுத்திங்கன்னா நீங்கள் 400. நல்லா புரிஞ்சுக்கோங்க, என்னடா 400 விலை போட்டு கம்மி ரேட்டுன்னு சொல்கிறீங்களேன்ட்டு. ஹோல்சேலாக கேட்டிங்கன்னா ஹோல்சேல் ரேட் சொல்லுவாங்க. நீங்கள் ஒரு ஜோடின்னு வாங்கும்போது 400 தாங்க சொல்லுவாங்க. இதில் பாருங்கள் ஸ்பேங்கிள்லாம் இருக்குது பாருங்கள். இது வந்து இந்த ஸ்பேங்கிள் கலர்லாம் வந்து 1200 அந்த மாதிரிலாம் போயிட்டு இருந்ததுங்க. அதுவுமே வந்து பார்த்திங்கன்னா இப்போ 400 ரேட்டுக்கு தாங்க இப்போ போட்டிருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஜாவா ஃபிஞ்சஸுங்க, ஒயிட்டு, ப்யூர் ஒயிட்டு. இது வந்து பார்த்திங்கன்னா க்ரீன் சிக் கண்ணூருங்க. ஜோடி வந்து 4000 சொல்கிறாங்க. வித் டிஎன்ஏவோடு இருக்குங்க. பெரிய ஜோடி டிஎன்ஏ இதோடு இருக்குது. ஜோடி வந்து 4000 சொல்கிறாங்க. நீங்கள் ஏதோ கொஞ்சம் உங்களுக்கு வாங்குற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் கொஞ்சம் கம்மியாக பேசி நம்ம வாங்கலாங்க. ஆனால் ஜோடி வந்து நல்லா தெளிவாக இருக்குங்க. இந்த கால்லாம் எது கிராஸாலாம் இல்லைங்க, எல்லாமே வந்து ரொம்ப நல்லாயிருக்கு. ஸோ இந்த மாதிரி வந்து எல்லா பேர்ட்ஸுமே வந்து நம்மளுக்கு கண்ணூர் எல்லாமே நம்மளுக்கு வந்து சன்கண்ணூர் முதற்கொண்டு எல்லாமே வந்து நம்மளுக்கு வந்து இந்த சந்தையில் வந்து கிடைக்குதுங்க. நீங்கள் ஒரு நாள் ஃப்ரீயாக இருக்கும்போது நீங்கள் ஒரு டைம் வந்து இந்த சந்தையில் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். ஏன்னா இப்போ வந்து வேறு ஊர்லேருந்து நிறையா வியாபாரிகள்லாம் வந்து இங்கேருந்து வாங்கிட்டு போய் இங்கே ரேட்டு கொஞ்சம் கம்மியாக வாங்கிட்டு போய் அவங்க ஊரில் வந்து கடையிலலாம் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ரேட்டுக்கு வந்து வியாபாரம் பண்ணுறாங்க. நம்ம பேசி வாங்கணுங்க. அதாவது வந்து பார்த்திங்கன்னா ரேட்டு வந்து கொஞ்சம் எச்சா சொல்லுவாங்க. நம்மளோட டேலண்ட்டு தாங்க அதெல்லாமே வந்து பேசி வாங்குறது உங்களோட டேலண்ட்டு தான். ஸோ அதனால் வந்து வளர்த்த தெரிஞ்சவங்கள வந்து கூட்டிகிட்டு போய் வாங்குங்க. அதை பற்றி தெரியாமல் போய் வாங்கி கொஞ்சம் இது பண்ணிக்காதீங்க. அது மட்டும் கொஞ்சம் பார்த்து வாங்குங்க. இதெல்லாம் பாருங்கள் அவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த முயல் குட்டிங்களாம் 500 சொல்கிறாங்க. இப்போ ஏன் இந்த ரேட் இருக்குது அப்படின்னா லீவ் டைமுன்னாங்கனால கொஞ்சம் வந்து ரேட்டு வந்து கொஞ்சம் வியாபாரம் ஆகும்ட்டு கொஞ்சம் எச்சா இருக்குங்க ரேட் எல்லாமே. இப்போ இதே இல்லை வியாபாரம்லாம் இல்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 400 350 அந்த மாதிரிலாம் போகுங்க. இப்போ கொஞ்சம் டிமாண்டாக இருக்குங்க. இப்போ எல்லா பொருளுமே வந்து கொஞ்சம் டிமாண்டாக இருக்குது. இந்த ப்யூர் ஒயிட்லாம் பாருங்கள் அவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். அதெல்லாம் ஜோடி வந்து 500 தாங்க வருது. கலர்ஸ்லாம் எல்லா கலர்ஸ் இருக்குது பாருங்கள். எப்படி இருக்குது பாருங்கள், பொம்மை மாதிரியே இருக்குது பாருங்கள். பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். எல்லாமே இதெல்லாம் வந்து ஒரு அழகு தாங்க. இப்போ நிறைய பேர் கேட்பாங்க இது வளர்த்துனா என்ன வரும் அந்த மாதிரிலாம் நிறைய பேர் வந்து கேள்வி கேட்குறாங்க. பட் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம 1008 டென்ஷனில் இருப்போங்க. ஒர்க் டென்ஷன் அந்த மாதிரிலாம் இருப்போம். ஸோ இந்த பெட்ஸு கூடலாம் நம்ம கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணோன்னா அதோட அழகை பார்த்துட்டு அது விளாட்றதெல்லாம் பார்த்துட்டு நம்மளுக்கு வந்து நம்மளோட மைண்ட் வந்து சேஞ்ச் ஆகிருங்க. ஸோ அதுக்காக தான் வந்து நம்ம இந்த பெட்ஸே வந்து நம்ம வந்து வளர்த்துறோங்க. இந்த லக்கான் பாருங்கள் அவ்வளோ ஒரு தெளிவாக இருக்குது. அந்த வால் அம்சம் பாருங்கள் சூப்பராக இருக்குது. 1200 சொல்கிறாருங்க. ப்யூர் ஒயிட் ஒன்று, ஜெட் பிளாக் ப்யூர் பிளாக் ஒன்றுங்க. இந்த லக்கான் பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா வால் தோகை வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நல்லா அடர்த்தியாக நல்லா பெருசாக இந்த மாதிரி தூக்கிட்டு இருக்குனுங்க. இந்த கீழே வந்து பாதி தூக்கின மாதிரி இருந்துச்சுன்னா அதெல்லாம் வந்து கிராஸ் ப்ரீடுங்க. ஸோ நீங்கள் அந்த மாதிரிலாம் பார்த்து வாங்குங்க. புறா வாங்கும்போது பார்த்து வாங்குங்க. ஏன்னா நல்லா அந்த மாதிரி தூக்கிட்டே இருக்கணுங்க, எனி டைம் தூக்கிட்டே இருக்கணுங்க. அப்போ தான் வந்து அது வந்து ஒரிஜினாலிட்டின்னு அர்த்தங்க. மீதி இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சாதா புறா, லைன் புறா எல்லாமே கலந்துருக்குங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஜோடி 300 ரகத்துக்கு ஏற்ற மாதிரி வந்து ஜோடி ப்ரைஸ் வந்து கொடுக்குறாங்க. இதில் காக்டைல்ஸ்லாம் பாருங்கள் எல்லா கலர்ஸுமே இருக்குங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா லூட்டினோ இருக்குங்க, அப்புறம் வந்து கிரே இருக்குங்க, அப்புறம் வந்து லூட்டினோ பேர்ல் இருக்குங்க. இதில் அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒயிட் ஃபேஸ் இருக்குது பாருங்கள். ஒயிட் ஃபேஸ் ஒன்று இருக்குது, ஒயிட் ஃபேஸ் பேர்ல் இருக்குங்க. நீங்கள் வந்து இவர் என்ன ஆஃபர் கொடுக்குறான்னு பார்த்தீங்கன்னா இதில் எது எடுத்தாலுமே வந்து 2000 ஜோடிங்க. உங்களோட இது தாங்க, நீங்கள் எது வேணாலும் சூஸ் பண்ணி எடுத்துக்கலான்னு சொல்லிட்டாருங்க. ஜோடி வந்து 2000 தாங்க வருது. பரவாயில்லைங்க, ரேட் வந்து கொஞ்சம் இவர் வந்து ரொம்ப கம்மியாக தான் கொடுக்குறாருங்க இந்த வியாபாரி. இது வந்து லைன் புறா, ஆனால் வந்து ரிங்கு கிடையாது, ஆனால் தெளிவாக இருக்குங்க. புறா வந்து ரொம்ப நல்லா தெளிவாக இருக்குங்க. சேவல் புறாங்க இது. இதெல்லாம் சாதா புறாங்க. சாதா புறாலாம் நம்ம இந்த சந்தையில் வந்து பார்த்திங்கன்னா ஏகப்பட்டது கிடைக்குதுங்க. நீங்கள் வந்து ரேட் ரொம்ப சீப்பாகவே நீங்கள் வாங்கிட்டு போகலாம். லாட் எடுக்கும்போது பார்த்திங்கன்னா ரொம்ப ரேட்டு கம்மியாக கொடுப்பாங்க. நீங்கள் வாங்கிட்டு போய் நீங்கள் உங்கள் ஊரில் போய் நீங்கள் நல்ல ரேட்டுக்கு கொடுக்கலாம். நீங்கள் எப்படி பார்த்தீங்கன்னாலும் ஒரு ஜதைக்கே வந்து உங்களுக்கு பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து ஒரு 150 to 100 வந்து ப்ராஃபிட் வச்சு கொடுக்கலாங்க. நான் சொல்கிறேன் மினிமம் சொல்கிறேங்க. அதாவது இந்த சாதா புறாவில் மட்டும் சொல்கிறேங்க. இப்போ நீங்கள் இந்த ஃபேன்சி புறா அந்த மாதிரி பந்தய புறாலாம் வாங்கும்போது பார்த்திங்கன்னா இங்கே சீப்பாக வாங்கிக்கலாம். நீங்கள் வெளியே போய் விற்கும்போது வந்து நல்ல ரேட்டுக்கு நீங்கள் கொடுக்கலாங்க. இப்போ நாமளுமே கொடுக்குறோம். இப்போ நான் ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேங்க. நம்ம லைன் புறா ரிங்கு போட்டது அதெல்லாம் கொடுக்குறோம்.
கிளப் ரிங் போட்டது இங்கே பாருங்கள், இந்த புறா பாருங்கள், லைன் புறா தான் பார்த்து வாங்குறாரு. ஜோடி வந்து 1200 வாங்கியிருக்காருங்க. ரிங்கு போட்டிருக்கு இது காலில். யாராவது டக்குன்னு வாங்கிடுவாங்கன்னு சொல்லி வேகமாக வாங்கி பைக்குள்ளே போட்டாருங்க. ஸோ நம்மளுமே வந்து பந்தய புறாலாம் கொடுக்குறாங்க. நம்ம வந்து ஒரு 1000 தாங்க நம்ம கொடுக்குறோம். அதுவே வந்து வேறு ஊரில் எடுத்துகிட்டு போய் 1500 2000 விற்கிறாங்க. ஸோ நாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 50 100 தாங்க மார்ஜின் வச்சு கொடுக்குறோம். இப்போ பாருங்கள், இந்த கூடையில் இருக்குது பார்த்திங்களா, இது நம்ம விற்கிறோமோன்னு சொல்லி கேட்டோம். பட் இவர் வந்து பார்த்திங்கன்னா பெங்களூர்லேருந்து வந்திருக்காருங்க. இந்த கஸ்டமர் வந்து பார்த்திங்கன்னா பெங்களூர்லேருந்து இங்கே வந்து கோழி ஏதோ எடுத்துகிட்டு வந்திருக்கார் போல் இருக்குங்க. இந்த கூடையில் போட்டு கோழி எடுத்துகிட்டு வந்து வியாபாரம் பண்ணார். கோழி எடுத்துகிட்டு வந்து வியாபாரம் பண்ணிவிட்டு அதுக்கு பதில் புறாலாம் வாங்கிட்டு போகிறாருங்க. ஏன்னா ரேட் ரொம்ப சீப்பாக இருக்குதுன்னு சொல்லிவிட்டு பார்த்திங்கன்னா பைக்லேயே வந்திருக்காருங்க இவர். அப்போ பார்த்துக்கோங்க, அப்போ எவ்வளோ சீப்பாக இருக்குதுன்னு சொல்லிவிட்டு அவ்வளோ தூரத்துலேருந்து பைக்லேயே வந்து வாங்கிட்டு போகிறாங்கன்னு பார்த்துக்கோங்க நீங்கள். இது பாருங்கள், மாட்டுக்கு தேவையான எல்லா கயிறு ஜாட்டை எல்லாமே கிடைக்குங்க. அதே மாதிரி ஆடுக்கு தேவையானது பாருங்கள், எல்லா விதமான இதுவுமே கிடைக்குங்க. அதே மாதிரி பொங்கல் டைம் வரனால வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கடைங்க எல்லாமே வந்து முன்னாடி போட்டுருவாங்க. அதே மாதிரி மாட்டு கட்டுற வந்து அந்த ரிங்கு சலங்கை இதெல்லாம் கோழிக்கு போடுறதுங்க. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா காலில் போடுறது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஆடுக்கு அந்த மாதிரி இதுக்கு எல்லாத்துக்குமே வந்து கயிறு மூக்கணாங்கயிறு எல்லாமே வந்து இங்கே கிடைக்குங்க. பொங்கல் பண்டிகை பக்கத்தில் வரனால வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கடைலாம் இன்னும் ஜாஸ்தியாக போடுவாங்க. அதே மாதிரி மாடு கட்டுறதுக்கு அந்த சலங்கை பெல்லு அது எல்லாமே வந்து கிடைக்குங்க. இந்த சந்தையில் வந்து கிடைக்கும். எல்லா சைஸுமே கிடைக்குங்க. இதெல்லாம் பாருங்கள், ஜாட்டா இதெல்லாம் இருக்குது பாருங்கள், கோழி கட்டுறது எல்லாமே வந்து நம்மளுக்கு இந்த சந்தையில் வந்து கிடைக்கும். அது இந்த சந்தை வந்து பார்த்திங்கன்னா காலையில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 6 மணிக்கெல்லாம் ஸ்டார்ட் ஆயிருங்க. 6 மணிலேருந்து 12 மணி வரைக்கும் தான் இந்த சந்தை வந்து இருக்குங்க. அதுக்கு மேலே வந்து இந்த வியாபாரிங்களாம் யாருமே இருக்க மாட்டாங்க, வேறு கடைங்க தான் இருக்கும். ஸோ நீங்கள் வர மாதிரி இருந்தால் காலையிலே வந்துடுங்க. வந்தீங்கன்னா தான் வந்து உங்களுக்கு தேவையான பொருள் எல்லாமே நீங்கள் வந்து வாங்கிட்டு போக முடியும். இந்த வியாபாரி வந்து பார்த்திங்கன்னா வாரம் வாரம் வந்து சந்தையில் போடுவாருங்க. எல்லா குருவிங்க எல்லாமே எடுத்து வந்து போடுவார். அதே மாதிரி இவரே வந்து கூண்டு செஞ்சு விற்கிறாரு. ஸோ இவர்கிட்டையும் வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்துக்குமே அதுக்கு தேவையானது எல்லாமே வந்து பேர்ட்ஸுக்கு தேவையானது எல்லாமே வந்து இவர்கிட்டயே கிடைக்குதுங்க. நீங்கள் வெளியே போய் வாங்கணும்னு அவசியமே இல்லை. காக்டெயிலேருந்து லவ் பேர்ட்ஸு, அதே மாதிரி சில டைமில் ஆஃப்ரிக்கன் பேர்ட்ஸ் எடுத்துகிட்டு வராரு. இப்போ ஆஃப்ரிக்கன் எடுத்துகிட்டு வரலைங்க, இப்போ காக்டெயிலு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா லவ் பேர்ட்ஸ் எடுத்துகிட்டு வந்திருக்காருங்க. இதில் பாருங்கள், ஒன்று வந்து ஒயிட் ஃபேஸ் பேட்ச்லெஸ்ஸுங்க, ஒன்று வந்துட்டு இன்னொன்று வந்து மேல் வந்து பார்த்திங்கன்னா ஃபான் கலரில் இருக்குது, அது வந்து ஆண். இது பாருங்கள், பேர்ட்ஸுக்கு வந்து இந்த தீனி தண்ணி வைக்கிறதுக்கு வந்து கப்புங்க. அப்புறம் அதுக்கு போடுறது வந்து சத்து டானிக்கு இது வந்துட்டுங்க. ஸோ இந்த மாதிரி டானிக்ஸ் எல்லாமே வந்து நம்ம வந்து வீக்லி ஒன்ஸ் அந்த மாதிரி நம்ம கொடுக்கணுங்க பேர்ட்ஸுக்கு வந்து. ஏன்னா தேவையான கால்சியம் ஸ்ட்ரென்த்லாம் வேணுங்க. நீங்கள் வெறும் தெனை அந்த மாதிரி கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சத்து இருக்காதுங்க. ஸோ இந்த மாதிரி டானிக்ஸ்லாம் நம்ம கொடுக்கணுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ப்ரீடிங் பாக்ஸுங்க. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா தண்ணிக்கு வந்து ஆட்டோமேட்டிக் ட்ரிங்கர் மாதிரிங்க. இது தண்ணி குடிக்க குடிக்க அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கம்மியாகி வருங்க. இது வேஸ்டேஜ் ஆகாதுங்க. இதெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். இதெல்லாம் வந்து நியூ சிஸ்டம் இல்லை, பழைய சிஸ்டம் தான். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ இதோட லேட்டஸ்ட்லாம் வந்துடுச்சிங்க, இன்னும் நிறையா வந்துடுச்சிங்க. கூண்டுலாம் பாருங்கள், இவரே வந்து சைஸாக வந்து செஞ்சு விற்கிறாரு. ஸோ இவர்கிட்ட வந்து எல்லா விதமான பொருட்கள் எல்லாமே கிடைக்கிது. ஸோ நீங்கள் வந்து இந்த சந்தைக்கு வந்தீங்க அப்படின்னா அதிகமாக நீங்கள் வந்து ரேட் ரொம்ப கம்மியாக நீங்கள் பார்த்து வாங்கிட்டு போகலாம். அதே மாதிரி உங்களுக்கு என்ன ஆர்டர் வேணாலும் நம்மகிட்ட சொல்லுங்கள், நம்ம வந்து உங்களுக்கு வாங்கி நம்ம போட்டுவிடுவோம். நல்ல குவாலிட்டியாக கொடுப்போம் நம்ம. ஸோ நம்ம சேனலில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வீடியோஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வாரம் வாரம் வந்து அப்டேட் பண்ணிகிட்டே இருப்போம். நம்ம ஃபார்ம் விசிட் வீடியோஸும் வந்து அப்டேட் பண்ணிகிட்டே இருப்போம். மறக்காமல் நம்ம சேனலில் வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாத்துக்குமே ரெஃபர் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு நம்மளோட சேனலுக்கு வந்து நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். என்னால் என்னென்ன பெஸ்ட் ரேட்டு கொடுக்க முடியுமோ கண்டிப்பாக உங்களுக்கு கொடுத்து ஹெல்ப் பண்ணுறேங்க.